இந்த வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது. அத நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற விதம் வித்தியாசமானது. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் இருந்தா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், சந்தோஷமான குடும்பம்னா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஆனா அதுவே அவ்வளவு ஈஸியா எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்ல. வாழறதே கஷ்டம்னா கடமையை எப்படி முடிக்கிறது, கனவை எப்படி அடையிறது, போட்டி எப்படி ஜெயிக்கிறது, லட்சியத்தை எப்படி சாதிக்கிறது? பொய்யால வேலையை முடிக்கிறவங்க, நம்ம பயத்தால எல்லாத்தையும் அடையிறவங்க, நல்லவன் மாதிரி ஏமாத்தி ஜெயிக்கிறவங்க, பணத்தால எல்லாத்தையும் சாதிக்கிறவங்க. இருக்கிற இந்த வாழ்க்கையில விதி மேல பழிய போட்டு கடவுள் மேல பாரத்தை போட்டு முன் வச்ச காலை நம்ம பின் வச்சோம்னா நாம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். உன் வாழ்க்கை அவ்வளவுதான் இந்த உலகம் உன்கிட்ட சொல்லும் போது உன் வாழ்க்கை உன் கையில தான் உங்க அறிவு சொல்றது உங்களுக்கு கேட்கலையா? உன் அளவுக்கு நீ ஆசைப்படுன்னு இந்த சமுதாயம் உங்களை அமுக்கும் போது தன்னம்பிக்கையோட போராடுன்னு உங்க மனசாட்சி சொல்றது உங்களுக்கு கேட்கலையா? இன்னைக்கு ஒரு முடிவெடுங்க, அதை என்னைக்கும் மறக்காதீங்க. தோல்வி பயம் துரத்தும், திரும்பி பார்க்காதீங்க. போதும்னு மனசு சொல்லும், வர வாய்ப்பை விட்டுறாதீங்க. தேடினாதான் கிடைக்கும், தட்டுனாதான் திறக்கும். உங்க பயத்தை பார்த்து தைரியமா ஒண்ணு சொல்லுங்க, என் உரிமைய முடிஞ்சா பறிச்சு பார், நான் முன்னேறுவேன். முடிஞ்சா என்ன தடுத்து பார். கண்ணுல நெருப்போட, களத்துல வெறியோட, உங்க அறிவையும் தன்னம்பிக்கையும் நம்பி உங்க லட்சியத்தை நோக்கி தைரியமா அடுத்த அடியை எடுத்து வச்சா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.